குறை சொல்லாதவன் கும்பிடும் தெய்வம். அது ஒரு அழகான கிராமம். குறைந்த மக்கள் தொகை கொண்ட அந்த கிராமத்தில் வெவ்வேறு மதங்களை சேர்ந்த 4 குடும்பங்கள் மிகவும் ஆன்மீக ரீதியாக வாழ்ந்து வந்தனர். கடவுளை வழிபடுவதும் சதா கடவுள் நாமத்தை பேசிக் கொண்டிருப்பதும் வழிபாட்டு தலங்களுக்கு செல்வதுமாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் 4 நபர்களுக்கும் கடவுள் கனவில் வந்து, நான் நாளை உங்கள் ஊரில் உள்ள ஒரு வீட்டிற்கு வருவேன் என்று சொல்லி மறைந்தார். மறுநாள் அந்நால்வரும் முதல் நாள் இரவன்று அவர்கள் 4 பேருக்கும் வந்த ஒரே மாதிரியான கனவை பற்றி மிகவும் ஆவலுடனும் ஆச்சரியத்துடனும் பேசிக்கொண்டனர். ஆனால் அவர்கள் 4வரும் ஒவ்வொருவரிடத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, கடவுள் யார் வீட்டிற்கு வரப்போகிறார் என்று. மறுநாள் அவர்களுக்கு ஒவ்வொரு நொடியும் ஒரு யுகம் போல கழிந்தது. கிட்டத்தட்ட நேரம் மாலை 6 மணியை நெருங்கத் தொடங்கியது. ஆம், அன்று கடவுள் வந்தார். அவ்வூரில் உள்ள ஒருவரது வீட்டிற்கு கடவுள் வந்து திரும்பி சென்று கொண்டிருப்பதை 4வரும் பார்த்தனர். அவரை பின்தொடர்ந்தனர். அந்த உருவம் ஒரு சில நொடிகளுக்கு பிறகு ஒளியாக மாறி மறைந்தது. அன்றிரவு அவர்களுக்கு தூக்கம் வரவே இல்லை. அவர்கள் அனைவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து தங்களுடைய ஆற்றாமையை பகிர்ந்து கொண்டனர். இந்த ஊரிலேயே மிகுந்த கடவுள் பக்தி உள்ளவர் நாம் 4வர்தான். அப்படி இருக்கையில் கடவுள் நம்மை நிராகரித்துவிட்டு அவன் வீட்டிற்கு வந்தது எந்த விதத்தில் நியாயம் என்று. அதில் ஒருவர், அவன் கடவுள் பக்தி இல்லாதவன், அவன் வீட்டிற்கு எப்படி செல்லலாம் என்று தம் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். ஒரு சில நிமிடத்திற்கு பிறகு அந்த இடத்தில் ஒரு மயான அமைதி நிலவியது. அங்கே ஒரு அசரீரி குரல் கேட்டது. ஆம், அது கடவுளின் குரல்தான். உங்கள் 4வருக்கும் நான் உங்கள் வீட்டிற்கு வராதது பற்றி கூட கவலை இல்லை. ஏன் அந்த நாத்திகன் வீட்டிற்கு சென்றேன் என்பதுதான் புரியாத புதிராக உள்ளது இல்லையா? 4வரும் ஆம் என்ற பார்வையோடு மௌனம் காத்தார்கள். ஒருவரிடம் உள்ள தலைசிறந்த பண்பு எது தெரியுமா? மற்றவர்களை பற்றி குறை கூறாமல் இருப்பது. அந்த பண்பு அவனிடத்தில் இருந்தது. அவன் உங்களை போன்று என்னை வணங்கி கொண்டு மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதையோ மற்றவர்களை பற்றி குறை சொல்பவனோ இல்லை. அதனால்தான் நான் அங்கு சென்றேன். எவன் ஒருவன் அடுத்தவனை பற்றி புறம் பேசாமல் குறை சொல்லாமல் இருக்கிறானோ அங்கே நான் இருப்பேன். குறை சொல்லாதவன் கும்பிடும் தெய்வம்.